சொல்லே தமிழின் உயிர் செல்வம். எழுத்து சேர்ந்தால் சொல்லாகும், சொல் சேர்ந்தாலே மொழியாகும். மொழி உயர்ந்தால் இனம் உயரும், மொழி மறந்தால் வரலாறு அழியும். எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தந்தால் எழில்மிகு சொல்லென பெயர் பெறும். சொல்லின் வகையும் சொல்லின் அமைப்பும் சொல்லின் பயனும் சொல்லியல் கூறும். நினைவில் வை, நினைவில் வை, நேர்முக தேர்வில் நினைவில் வை. சொல்லின் இலக்கணம் சொல்லியலே, சொன்னவுடன் மதிப்பெண் குவியட்டுமே. சொல் முதல் பாதை காட்டும், இணைச்சொல் வாழ்வை இயக்கி காட்டும். இடைச்சொல் இணைப்பின் பாலமாகும், உரிச்சொல் அழகின் முத்தமாகும். பெயர் வினை இடை உரி, இதுவே சொல்லின் நான்கு நெறி. பெயர் வினை இடை உரி, தேர்வில் வெற்றிக்கான பொற்குறி. சினை குணம் தொழில் ஆறு வகை. பெயர் சொல்லின் பொற்கொடி இது பிழையில்லாமல் மனதில் நில். பொருள் என்றால் மரமும் புத்தகம், இடம் என்றால் சென்னை மதுரையும். காலம் இன்று நேற்று நாளை, குணம் நன்மை அழகு வெண்மை. சினை என்றால் கை கண் காது, தொழில் என்றால் படித்தல் பாடல். ஆறு வகைகள் மனதில் நின்றால் ஆயிரம் கேள்வி சொன்னால் வினைச்சொல் வரும். செயலால் மனிதன் உயர்ந்து நிற்பான். பாடி எழுதுவோடு சிறி, வினை இல்லையே வெற்றி எது. இறந்த காலம் படித்தான், நிகழ்காலம் படிக்கிறான், எதிர்காலம் படிப்பான். மூன்று காலம் மனதில் நெல். சிறிய செடி இனிய பாடல். பெயரின் பண்பை உரிச்சொல் சொல்லும், நிறையின் பன்மையையும் விளக்கும். உயல் நிமை மனித எல்லாம், அஃறிணை மற்ற உயிரை எல்லாம். ஆண் பால் பெண் பால் பலர் பால் ஒன்றன் பால் பலவின் பால். ஒருமை ஒன்று பன்மை பல, அவினின் விதியை மனதில் நான் தன்மையாகும். நீங்கள் நிலையாகும். அவள் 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 அது படர்கை என்று மனதில் எழுவாய் ஒன்று செய்யப்படு பொருள். இரண்டு கருவி, மூன்று கொடை, நான்கு நீந்தல், ஐந்து உடைவை, ஆறு இடம்,